நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். நாளைய தினத்தில் என் தேவைகளை யார் சந்திப்பது? இவ்வளவு பண தேவைகள் எனக்கு இருக்கிறது. எப்படி நான் இந்த காரியங்களை தாண்டி சொல்லப் போகிறேன்? இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நான் விடுதலை பெறப் போகின்றேன்? என் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை எப்படி நான் நடத்தப் போகின்றேன்? என்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எப்படி நான் விடுதலை பெறப் போகின்றேன் என்று சொல்லி அநேக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து சொல்கின்ற வார்த்தை, நாளைக்காக கவலைப்படாதே. கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். இதுவரையிலும் உங்களை நடத்தின ஆண்டவர், இதுவரையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் பாதுகாத்து போஷித்து வழிநடத்தின ஆண்டவர் நாளைக்கும் நடத்துவார். நாளைய மறுதினத்திலும் நடத்துவார். எல்லா நேரத்திலும் நம்மை நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு நாம் இருக்கும் பொழுது தேவன் சகலவற்றையும் பார்த்து கொள்வார். எனவே தேவன் பேரில் நம்பிக்கை வையுங்கள். கர்த்தர் பார்த்துக்கொள்வார் என்று நம்புங்கள். தேவ சமாதானம் வரும். தேவனுடைய ஆசீர்வாதம் கடந்து வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.